நினைக்கிறோம் இல்லைங்களா? இப்படித்தான் நான் முத்துக்குமார் எழுதிய சில வார்த்தைகளை நான் படிக்க நேர்ந்த பொழுது இப்படியாக தொடங்குகின்றது. அவர்களை யாரும் கேட்கவில்லை, நீங்கள் நன்றாக இருக்கின்றீர்களா என்று யாரும் கேட்கவில்லை. அவர்களாகவே சொல்கின்றார்கள், நாங்கள் நன்றாக இருக்கின்றோம், எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. அப்படியா? இந்த காலத்தில் நல்லா இருக்க முடியுமா? இல்லை வாயை திறந்து தான் சொல்ல முடியுமா? ஐயா நான் நல்லா இருக்கிறேன், அம்மா நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் தான் சுற்றி இருக்கிறவங்க நம்மளை நல்லா இருக்க விட்டுருவாங்களா? அப்படிங்கிற சூழ்நிலையில் நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோம் இல்லைங்கயா? ஆக இதை படிக்கும் பொழுது எனக்குள் ஆர்வம் தூண்டப்பட்டது. எப்படி ஒருவர் இந்த சூழ்நிலையில் நாங்கள் நன்றாக இருக்கின்றோம், எங்களுக்கு எந்த குறைகளும் இல்லை என சொல்ல காரணம், இரும்பு பெட்டியிலே இருக்கும் 80 லட்சத்தையும் கரும்பு தோட்டத்திலே வருஷம் காணும் கணக்கினையும் அருந்துணையாக இருக்கும் 1000 வேலிகளையும் பசும்பொன் ஆபரணங்களையும் மாடு கறந்தவுடன் குடங்கள் வந்து நிறைவதையும் வாடிக்கைக்காரர் கொழுக்கும் கொளுத்த வட்டி தொகையும் எண்ணி எண்ணி மகிழ்ந்த போது ஒருவேளை எனக்கு மகிழ்ச்சி கிட்டுமோ என்று எண்ணி பார்த்தேன். சொக்க வெள்ளி பால்குடமும் சோதிமின் ரத்தினமும் பச்சரிசி மூட்டையுடன் பருப்பு வகை அத்தனையும் கண்டசரம் தோடு கருப்பு வைர மோதிரம் கண்டாகி பட்டு வகை காசியிலே நெய்தப்பட்டு மெத்தை பருத்து வகை விரிச்சு வச்ச கம்பளமும் தேக்கு மடம் கடைஞ்சி செஞ்சு வச்ச பீரோவும் என் வீட்டில் இருந்தால் ஒருவேளை மகிழ்ச்சி கிட்டுமோ, நான் நன்றாக இருப்பேன் என்று சொல்ல முடியுமோ என்றும் எண்ணி பார்த்தேன். நீருண்டு பொழிகின்ற காருண்டு விளைகின்ற நிலனுண்டு பலனுண்டு நிதியுண்டு துதியுண்டு கதியுண்டு மதிகொண்ட நெறியுண்டு உண்டுண்டு மகளவே உணவுண்டு சாந்தமொரும் உளமுண்டு வளமுண்டு தேருண்டு பரிவுண்டு மற்றுள்ள செல்வங்கள் எல்லாமும் உண்டு. அப்படி இருக்கும்போது ஒருவேளை நான் நல்லாக இருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா என்றும் நினைத்து பார்த்தேன். அது எதுவும் இல்லை. மேலும் என்னில் ஆர்வம் தூண்டப்பட்டது. அவர்கள் இப்படியாக சொல்கின்றார்கள், நாங்கள் நல்லாக இருக்கிறோம், எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. டவுசர் இல்லை என்று குழந்தைகள் அழுவார்கள், ஓங்கி ஒரு அடி கொடுப்போம், அழுது கொண்டே ஓடி வருவார்கள். கரை